Hi friends, welcome to Essentialfoodmaker. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம பார்க்க போறது Egg Masala Maggi. இத ஒருத்தங்களும் ஒரு மெத்தட்ல செய்வாங்க. நான் பண்ற மெத்தடை இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ண போறேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். panல 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்து ஒரு பச்சை மிளகாய் சாப் பண்ணதை இதல ஆட் பண்ணிக்கிறேன். 2 மீடியம் சைஸ் ஆனியனை சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இதே சேர்த்து வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த மசாலா மேகி ரொம்ப டேஸ்டா இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப குயிக்கா செஞ்சிடலாம். பாருங்க வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை சின்னதா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். பாருங்க வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலாஸ் ஆட் பண்ணலாம். மசாலாஸ் எல்லாமே நான் 1/4 டீஸ்பூன் சேர்க்க போறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், गरम मसाला, जीरकतूल, उप्पु தேவையான அளவு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலாவோட ராஸ்மல் போற வரைக்கும் வதக்கிக்கோங்க. லோ ஃப்ளேம்லயே வதக்கிக்கோங்க. அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். மசாலாஸ் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம முட்டையை சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எக்கை ஆட் பண்ணிடலாம். முட்டையை இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது அகலமான பேனுங்கிறனால மசாலா சைடில் வச்சுட்டு எக்கை ஃப்ரை பண்ணிக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட சின்ன பேனாக இருந்துச்சுன்னா எக்கை தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு மசாலாவோட ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எக்கு இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நம்ம மசாலாவோட சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா மசாலாவோட எக்கு சேர்ற மாதிரி ஃப்ரை பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு 2 மேகி பேக்கெட் எடுத்திருக்கேன். அதில் இருக்கிற மசாலாவை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். 2 பேக்கெட் மேகிங்கிறனால 2 கப்பு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம கலந்து விட்டு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம லோ ஃப்ளேம்லேயே 5 மினிட்ஸ் குக் பண்ணோன்னா ரெடி ஆகிடும். நடுவில் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்ததுக்கப்புறம் திரும்பவும் க்ளோஸ் பண்ணி 1 மினிட் குக் பண்ணால் போதும்.
ஃபைனலாக 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மேகி நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. சப்போஸ் தண்ணி வத்தாமல் இருந்துச்சுன்னா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எக் மசாலா மேகி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.